ஹலோ ஃப்ரெண்ட், திஸ் இஸ் RNK. இன்னைக்கு எங்கன்னு பார்த்தீங்கன்னா லைக் ஒரு சும்மா ஷார்ட் ட்ரிப் தான். ஸோ பெட்ரோல் போடலாம் சொல்லி பெட்ரோல் போட வந்தோம். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு, எங்கட கீழே லிட்டர்ஸ் ஓட மாட்டேங்குது. செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. ஓகே ஃபைன் சொல்லி வண்டி எடுத்து நம்ம கிளம்பியாச்சு. ஸோ இது எங்கன்னா நம்ம ஒரு நந்தி ஹில்ஸ் போயிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு லைக் தூரம் வந்தாச்சு. ஸோ அங்கே வந்தேன் சும்மா ஷார்ட்ஸ் தான் இது. இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணிக்கோம், போய் பறக்காமல் பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஒரு நெஃப்காஃபி காஃபி வாங்கினோம், நார்மல் காஃபி இல்லை. ஸோ அதனால் காஃபி இல்லாத குழம்புக்கு MRP 65, பட் ரேட் வந்து 80. ஃபுல் மிஸ்ட் வந்ததுக்கு வேற லெவல். ஆனால் இதில் சன்ரைஸ் ஆகுமான்னு தெரில, எப்படான்ற மொமெண்ட் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா சன் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. செம்ம வியூவாக இருந்துச்சு. அப்படியே இன்ஸ்டாகிராமில் பார்த்து அப்படியே இருந்துச்சு. ஓகே ஃபைன்ஸ், வியூ பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம்னு வெளியே வந்து பார்த்தா ஒரு ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. அப்படியே இதை பார்த்துக்கோங்க. பை பாய். இதோட